நீ 5-10 பிச்சை போடுவ, நாய் மாதிரி வாழாட்டிட்டு. ஏய் பார்த்து பேசு. வேற வர்ற பங்கு வராம மட்டும் போகட்டும். வேற மாதிரி ஆயிரும் ராஜேஷ், பாத்துக்க. ஏய் போடா போடா, வரும் போடா போடா. வாடா வாடா பாத்துக்கலாம்டா, வாடா. நாளைக்கு பொருளை எங்கே எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறேன், சரியா? நீங்கள் 2 பேர் தான்டா போக போகிறீங்க. மச்சான் சூப்பர்டா. நாளைக்கு பொருள் பத்திரம் கொண்டு போய் சேரணும்டா, சரியா? அப்போ என்னமோ சொல்லிட்டு வந்த? தாஜ்மஹாலை காட்டு. என்ன தாஜ்மஹாலே காட்டல? தாஜ்மஹாலா? போகிற பொருளை கொடுக்குற, பணத்தை கையோடு கொண்டு வர, சரியா? பார்த்துட்டு நான் போடா. சரி பார்த்துக்குறோம்டா. இந்த இரவை மட்டும் தரலன்னு வை, நம்ம இறங்கி பண்ணுவோம்டா. எவன் வர்றான்னு பாத்துக்குவோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்டா. இப்போ சொன்ன பத்தியா, அதான் கரெக்டு. செய்கிறோம். டேய் மச்சான் நிப்பாட்றா.